பசுமையான காட்டுல ஒரு அணிலும் ஒரு கிளியும் வாழ்ந்தாங்க. அணில் தினமும் விதைகள் பழங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளும். கிளி இனிமையா பாடி மகிழும். ஒரு நாள் பலத்த மழை வந்ததால அணிலோட குடிசையில நீர் சேர்ந்துருச்சு. அதனுடைய உணவுகள் அனைத்தும் கெட்டு போயிருச்சு. கவலையோட அழுதுட்டு இருந்த அணில கிளி தன்னுடைய குடிலுக்கு கூட்டிட்டு போய் உணவெல்லாம் கொடுத்து அதை அங்கேயே தங்க வச்சுது. மறுநாள் காலையில கிளியோட குடில்ல வைத்திருந்த பழங்கள் எல்லாமே காணாம போயிருச்சு. கிளி ரொம்ப அதிர்ச்சி ஆயிருச்சு. என்னுடைய பழங்களை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, நீ அதை பாத்தியா நண்பா அப்படின்னு சொல்லி கிளி அணில் கிட்ட கேக்குது. அணில் வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு சொல்லுது, உண்மைய சொல்லிடுற நண்பா, என்னுடைய மரத்துல விதைகளும் பழங்களும் மழையால கெட்டு போயிருச்சு. அதே மாதிரி உன்னுடைய உணவும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் தான் அதை மறைச்சு ஒளிச்சு எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அது என்னோட தவறுதான், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட கிளி சிரிச்ச மாதிரி, நண்பனே, உண்மையை ஒப்புக்கொள்வது தானே பெரியது. இனிமே நம்ம எல்லாவற்றையும் பகிர்ந்து உண்ணலாம், அதுவே உண்மையான நட்பு அப்படின்னு சொல்லுச்சு. அந்த நாள்ல இருந்து கிளியும் அணிலும் உண்மையான நண்பர்களாகி எப்போதும் சேர்ந்து மகிழ்ச்சியோட வாழ